வியூவர்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல். சென்னையில் தீவுத்திடல் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. யாரெல்லாம் போய் பார்த்தீங்க? நானும் போய் பார்த்தேன். அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா. இந்த டைம் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் செட்டப் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் நல்லா ஆப்டான பிளேஸ். அண்ட் கேமல் ரைட் சொல்லவே வேணாம், செம்மையாக இருந்துச்சு. சூப்பராக நான் என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். நீங்களும் போயிட்டு அதை மறக்காமல் அந்த ரைட் போயிட்டு வாங்க. அப்புறம் நம்மளுக்குலாம் பிடிச்ச ரைட்ஸ் அண்ட் கேம்ஸ்லாம் நிறைய இருந்தது. கிட்ஸை கூப்பிட்டு போனீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரைடுக்குமே வந்து நீங்கள் தனித்தனியாக செப்பரேட்டாக பே பண்ணணும். உள்ள என்ட்ரி டிக்கெட் மட்டுமே தான் 80 ருபீஸ். ஆனால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இதுக்கு ஒரு நல்ல பிளேஸ்ன்னு சொல்லலாம். இந்த எக்ஸிபிஷனை எல்லாம் போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.